வணக்கம் மக்களே. லாக்டவுனில் பிரபலமான வெப் சீரிஸில் முதலிடத்து பிடிச்சிருக்க வெப் சீரிஸ் எப்போவுமே மணி ஹெய்ஸ்ட் தான். ஸ்பானிஷில் ரிலீஸ் ஆன இந்த வெப் சீரிஸ் எதிர்பார்க்காத அளவுக்கு மக்களிடையே பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த மணி ஹெய்ஸ்டோட சீசன் 5 ஃபஸ்ட்டு பார்ட் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகிடுச்சு. செகண்ட் பார்ட் டிசம்பர் 3 ரிலீஸ் ஆகிருந்தது. அது இப்போது பைரசியாக திருட்டுத்தனமாக தமிழ் ராக்கர்ஸில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மக்களிடையே பெரிய வரவேற்பையும் எதிர்பார்ப்பையும் பெற்றிருக்கிற இந்த மணி ஹெய்ஸ்ட் சீசன் 5 பார்ட் 3 வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகியிருந்த நிலைமையில் இன்டர்நெட்டில் ரிலீஸ் ஆனது இந்த மணி ஹெய்ஸ்ட் குழுவுக்கு ரொம்ப அதிர்ச்சியான தகவலாக இருக்குது. ஆனால் வியூவர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மணி ஹெய்ஸ்ட் எப்படியாவது சீக்கிரம் பார்த்துடணும், இதோட முடிவு என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. அதனால் இன்டர்நெட்டில் ரிலீஸ் ஆன இந்த மணி ஹெய்ஸ்ட்டை ஷேர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு மணி ஹெய்ஸ்ட் தரப்புலேருந்து என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தகவல் இன்னும் வரல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்டுகள்லாம் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க.